ரெசிபி பூசணிக்காய் அல்வா. காசி அல்வான்னு சொல்லுவாங்க. அதுக்கு 2 பீஸ் பூசணிக்காய், அதாவது வெள்ளையாக இருக்கும், சாம்பல் பூசணின்னு சொல்லுவாங்க. அதை தோலை சீவிட்டு இந்த கேரட்லாம் துருவுற கிரேட்டரில் போட்டு துருவி வச்சுக்கணும். அது இந்த கப்பால் 2 கப் அளவுக்கு பூசணிக்காய்னா 1 கப் சுகர், சர்க்கரை 1 கப்பு, நெய் ஒரு 50 ml, ஏலக்காய் பொடி ஒரு 1/4 ஸ்பூன், ஒரு 10 முந்திரி பருப்பு, பூசணிக்காயை போட்டு வதக்கிடலாம். இது நல்லா வேகணும், வெந்து மேஷ் ஆகணும். இப்போ மூடி வச்சிடலாம். இது வெந்துருச்சான்னு பார்த்துடலாம். பாருங்க, தண்ணி எல்லாம் சுண்டிடுச்சு, வெந்துருச்சு. கொஞ்சம் திரியாக தான் இருக்கும். அடுத்து சுகர் போட்டுக்கலாம், சர்க்கரையை. ரெண்டு கப்புக்கு 1 கப்பு சுகர். 2 கப்பு பூசணிக்காய் துருவனத்துக்கு 1 கப்பு சுகர். கொஞ்சம் வேகட்டும். இந்த கலர் போடணும், வேணான்னா இந்த அப்படியே ஒயிட் கலர்லேயே வச்சுக்கலாம். நான் கொஞ்சோண்டு கலர் போடுறேன், அதை முன்னாடி சொல்லலை, மறந்துட்டேன், இப்போ போடுறேன். கலர் போட்டால் தான் அட்ராக்டிவாக இருக்கும். சுகர் போட்டு இந்த கலர் போட்டுட்டேன். கொஞ்சம் நல்லா இந்த தண்ணியெல்லாம் வத்துற அளவுக்கு வேகணும். நல்லா முன்னாடியே ஒரு 10 நிமிஷம் ஆச்சு வேகிறதுக்கு, வெந்துருச்சு. இப்போ அந்த தண்ணியெல்லாம் வத்துட்டோம். திறந்து பார்த்தலாம் எப்படி இருக்குன்னு. ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட் போடுறேன், அப்போ தான் அந்த இனிப்பை எடுத்து காட்டும். நல்லா தண்ணியெல்லாம் வத்திடுச்சு. அந்த சுகர் போட்டதும் தண்ணி இருந்தது, அதெல்லாம் வத்திடுச்சு. அதுக்கு ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், நெய்யெல்லாம் பிரிஞ்சு மேலே வருது பாருங்கள். ஸ்டேஜில் இன்னும் 1 ஸ்பூன் நெய் போட்டுக்கலாம். ஏலக்காய் பொடி போட்டுக்கலாம். கிண்டியாச்சு. அடுத்தது முந்திரி போட்டுடலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். பூசணிக்காய் அல்வா ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கும்பகோணம் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.